யோகஞான சித்தர் ஓம் ஸ்ரீ ராஜயோக குரு சரணம், குருமாதா சரணம். வணக்கம் கண்டத்து ஸ்ரீ குருஜி. எனது பெயர் கணேஷ். நான் புதுக்கோட்டையில் வசித்து வருகிறேன். நான் IN2 யோக சக்தி பயிற்சி பெற்றுள்ளேன். கடந்த 5 வருடங்களாக தியானத்தையும் பயிற்சி முறைகளையும் முறையாக செய்து வருகின்றேன். யோக சக்தி பயிற்சி எடுப்பதற்கு முன்னர் திருமணமாகி 10 வருட காலங்களாக எனக்கு குழந்தை இல்லாமல் இருந்து வந்தது. இதன் காரணமாக எங்களுக்கு மன உளைச்சலும் பொருளாதார விரயமும் அதிகமாக ஏற்பட்டிருந்தது. பின்னர் எனது நண்பரின் ஆலோசனை பேரிலும் அறிவுறுத்தலின் பேரிலும் தத்துவஸ்ரீ குருஜி அவர்களிடம் யோக சக்தி பயிற்சியினை பெற்றேன். யோக சக்தி பயிற்சி பெற்ற 1 வருட காலத்திற்குள்ளாகவே எனக்கு குழந்தை பாக்கியம் வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்தேன். இதன் காரணமாக குருஜி அவர்கள் வழங்கிய ஆழ்மன பதிவையும் தியானத்தையும் முறையாக செய்து வந்தேன். ஆழ்மன பதிவு செய்த 2 மாதங்களிலேயே எனது மனைவி கர்ப்பமானார். பின்னர் எங்களுக்கு அழகான பெண் குழந்தை பிறந்தது. தற்பொழுது அவருக்கு 4 வயதாகிறது. நாங்கள் மிகுந்த சந்தோஷத்துடனும் மனமகிழ்ச்சியுடன் வாழ்ந்து வருகின்றோம். இந்த வாய்ப்பினை வழங்கிய தத்துவஸ்ரீ குருஜி அவர்களுக்கும் குருமாதா அவர்களுக்கும் நன்றி. யோகஞான சித்தர் ஓம் ஸ்ரீ ராஜயோக குரு சரணம், குருமாதா சரணம்.